இப்போது இந்த மாதிரி விஷயந்தான். இப்போ நம்ம இந்த பறவை பறக்கும்போது அழகாக இருக்கா, அதை பார்த்து ரசிக்கிறோமா அப்படின்னு. சில பேர் வந்து என்னடா நம்மளுக்கு 1000 கஷ்டம் இருக்குது, அதை என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். இந்த மாதிரி விஷயத்தில் இந்த மாதிரி இடத்துல இப்படி ஒரு பண்ணுறீங்க அப்படிங்கிறது 4 பேருக்கு தெரிஞ்சாதான் அவங்களும் என்னடா அவர் பண்ணுற நம்மளால் பண்ண முடியாதா அப்படின்னு அவங்களுக்கும் தோணும். அவங்களும் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? இது எப்படி நம்ம எடுத்துக்கணும்னா, இயற்கையை நேசிக்கணும். ஏன்னா ஒவ்வொன்றும் கடவுள் ஒரு அருமையான தத்துவம் கொடுத்துருக்குறாரு. எல்லாத்துக்கும் ஒரு அழகாக கொடுத்து, ஆமாம், அழகையும் கொடுத்துருக்குறாரு. அது நம்ம பார்க்குற நோக்கத்தில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் இத்தனை கிளிங்களை பார்த்தீங்க, ரொம்ப உங்கள் வரும்போது ஒரு சோகமும் இப்போ இருக்கிற சந்தோஷமும் நல்லா க்ளீனாக தெரியுது ஃபேஸில். கண்டிப்பாக சார். நான் என்ன நினச்சேன்னா, ஏன்னா வில்லேஜ் சைடில் தான் இந்த மாதிரி பறவைகளை பார்க்க முடியும். இந்த பேரட்ஸு, இந்த பேர்ட்ஸ் கண்டிப்பாக சிட்டிலலாம் வாய்ப்பில்லை. ஏன்னா மரங்களே கிடையாது. இப்போ இருக்க ஜென்ரேஷனில் மரங்களே கிடையாது. அதுவும் சென்னையில் சொல்லவே தேவையில்லை. இந்த மாதிரி பேர்ட்ஸ்லாம் பார்க்க முடியாதுலாம் நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு சென்னையை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு எண்ணம் தான் இருக்கும். ஆனால் இங்கே ஒரு 1000கணக்கான பேர்ட்ஸ் இந்த டைமில் இந்த மாதிரி இருக்குது, இங்கே வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நான் பார்த்த உடனே எனக்கே அது ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இருந்தது சார். உண்மையிலுமே இதெல்லாம் பெரிய விஷயம். ஆமாங்க, நான் இது டெய்லி நான் என்ஜாய் பண்ணுறேன். இவங்க வரவுக்கோசம் நான் காத்து நிற்பேன். 4 மணி ஆயிடுச்சுன்னா இவங்களே வந்து அந்த கத்துறது, கூப்பிடுறது, பசின்னு சொல்கிறது ரொம்ப இயற்கையாகவே கடவுள் இன்னும் அழகாக அமைச்சிருக்காரு தெரியுங்களா. அது என் கூட இருக்கிறவங்களுக்கு, என் ஒய்ஃபுக்கு அது டெய்லி அவனும் பார்க்குறான். அவளும் எனக்கு உடம்பு போனால் முடியலன்னா அவளும் சர்வ் பண்ணுவான். அதில் நாங்கள் டெய்லி என்ஜாய் பண்ணுறோம். அவங்க அழகை ரசிச்சுன்னு தான் இருக்கோம். அதேமாதிரி நாங்களும் மற்றவங்களுக்கு சொல்கிறோம், நீங்களும் பண்ணுங்க, வீட்டில் அவங்களுக்கு தண்ணி வைங்க, பசிக்கு இதுமாதிரி சம்மரில் தண்ணி வைக்கலாம். இது கொஞ்சம் மீந்து போன அரிசி தானியெல்லாம் மாடியில் வச்சோன்னா அவங்க வந்து சாப்பிடும்போது அதில் ஒரு இன்பம் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். டெய்லியும் இவ்வளோ வெயிட்டையும் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்களா சார்? ஆமாம். இது ஒரு பார்த்தீங்கன்னா 20 kg இருக்கும்ல? 20 kg. இது ஒரு 20 kg இருக்கும். ஆமாம். மொத்தம் 40 kgs வந்து நீங்கள் மேலே எடுத்துகிட்டு வரீங்க. காலை மாலை 2 வேளை எடுத்துன்னு வந்து அவங்களுக்கு சர்வ் பண்ணும். அதுதான் ரொம்ப கஷ்டம். ஒரு வாட்டி எனக்கு முதுவலி வந்துடும். ஆயிடுச்சு, எனக்கு 50 years ஆகுது, முதுவலி வந்துடும். இந்த 50 yearsலேயும் இந்த 40 kg எடுத்துகிட்டு பேர்ட்ஸுக்கு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, அன்பு தானேங்க. நம்மளுக்கோசம் காத்து நிற்பாங்க. அவங்க பெட்ரூமில் வந்து கத்துவாங்க, சீக்கிரமாக வாங்க, சாப்பாடு போடுங்க, லேட் பண்ணாதீங்க, பசிக்குதுன்னு சொல்லுவாங்க. அவங்க லாங்குவேஜெல்லாம் எனக்கு க்ளீனாக தெரிஞ்சிச்சு. 10 years கிட்டத்தட்ட அவங்க கூட பழகுறீங்க, இருக்கிறதுனால அவங்க கோபம் வர்றது, அன்பாக கூப்பிட்றது எல்லாமே நம்மளுக்கு ஈஸியாக அது தெரியுது, ரெஜிஸ்டர் ஆகுது. ஆமாம். மேம் இவ்வளோ நேரம் சார் தான் பேசிகிட்டு இருந்தார். எல்லா விஷயத்தையும் சார் தான் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தார். ஆனால் நீங்கள் ஃபுட்டு போடுறதுலே, அவங்க சாப்பிட்ணும் அப்படிங்கிற விஷயத்திலே நீங்கள் கான்சன்ட்ரேஷனாக இருந்தீங்க. நான் உங்களை கவனித்தேன். என்னடா அது இவ்வளோ ஒரு இன்டர்வியூ போயிட்டுருக்கு, நம்மளை கவனிக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு பறவைங்களே கவனிக்கிறாங்களே அப்பயே உங்கள் ஆர்வம் எனக்கு புரிஞ்சிச்சு. அப்போது எந்த அளவுக்கு அந்த பேர்ட்ஸ் மேலே நீங்கள் ஒரு அன்பை வச்சுருப்பீங்க, கொஞ்சம் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மேம், இதை பற்றி சொல்லுங்கள். வணக்கங்க. விருந்தாளிங்க வீட்டுக்கு வந்த விருந்தாளிங்கன்னா அவர் கவனிக்கிறாரு, நான் அவங்கள கவனிக்கிறேன் இல்லைங்களா. ஏன்னா அந்த டைம் முடிஞ்ச உடனே அவங்க கத்த ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க பசியோடு இப்போ கிளம்பிடுவாங்க. அந்த டைமில் எங்களுக்கு மூட் அவுட் ஆகிடும். அதுக்காக நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு சர்வ் பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு நான் கடகடனை சர்வ் பண்ணிடல கான்சன்ட்ரேட் பண்ணேன். அவர் வந்து உங்களை கவனிச்சார். ஏன்னா அவருக்கு உடம்பு சரியில்லை ஆக்சுவலாக, கொஞ்சம் இப்போ தான் ஃபீவர்லாம் போய் கொஞ்சம் ரெக்கவர் ஆகினார், டல்லாக இருக்கிறார். இந்த வேலைலாம் நான் முடிச்சிட்டேன் கடகடன்னு, வேற ஒன்றும் இல்லை. இல்லை மேம், நான் எப்படி சொல்கிறேன்னா, ஒரு குடும்ப தலைவினா அவங்களுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கும். இப்போ சமைக்கணும், பாத்திரம், அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இந்த விஷயத்திலும் நீங்கள் அப்படி கவனிக்கிறீங்கன்னா அது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? அவங்களும் என் குழந்தைங்கன்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா என் குழந்தைய நான் எப்படி கவனிப்பேனோ, பசியோடு அனுப்ப மாட்டேனோ எங்கேயுமே, அதேமாதிரி தான் அவங்களையும் நான் கவனிக்கிறேன். அவங்க பசியோட கிளம்புனா எங்களுக்கு மனசு கஷ்டமாயிடும். அதனால் எந்த டைமிங்காக இருந்தாலும் நாங்கள் 2 பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுருவோம்.
எங்கே வெளியில் போனால் கூட யாராவது ஒருத்தர் போவோம், ஒருத்தர் வீட்டில் இருப்பாங்க, அவங்க கவனிப்பாங்க. 2 பேரும் சேர்ந்து கிளம்புறது ரொம்ப ரேர், ரொம்ப ரொம்ப ரேர். ஒவ்வொரு கிளியும் எங்கள் குழந்தைங்க மாதிரி தான் நாங்கள் பார்க்குறோம். ஒன்று பட்னியாக போனால் கூட இல்லை மரத்தில் மாட்டிக்கினா கூட எங்களால் அது தாங்க முடியாது. அது பழகிருச்சு எங்களுக்கு. அப்படியே பார்த்து அதோட வலிகள்லாம் நாங்கள் ஒவ்வொன்றும் உணர்றோம். அவங்க பேசுகிற பேச்சும் எங்களால் உணர முடியுது. இப்போ ஒரு செல்ல பிராணிகளை வீட்டில் வளர்க்குறாங்க இல்லையா, அவங்களுடைய குணம் எல்லாம் அவங்களுக்கு புரியும். நீங்கள் பேசுகிறது அவங்களுக்கு புரியும், அவங்க பேசுகிறது உங்களுக்கு புரியும். அதே சைக்காலஜி தான் இதுவும். அவங்க பேசுகிறது எங்களுக்கு தெரியுது, நாங்கள் போடுறோமா இல்லைன்னா அவங்க வந்து கவனிக்கிறாங்க. அந்த டைமிங்கில் வந்து அவங்க எங்களை நம்பி வர்றாங்க, அவங்கள வந்து நாங்கள் கவனிக்கிறோம். அவங்க டெய்லி விருந்தாளிங்க எங்கள்கிட்ட. சரி, இது எத்தனை வருஷமாக அதை பண்ணிகிட்ருக்கீங்க? நான் ஒரு 10-12 வருஷமாக இது பண்ணுறேங்க. ஆமாம், இந்த பறவைங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். முதல்ல கம்மியாக தான் வந்துருந்தது, ஒரு 500-1000 வரும். இப்போ சொல்லவே முடியல, என்னால் கண்ட்ரோலும் பண்ண முடியல. பார்த்துருப்பீங்களே? நானும் பார்த்தேன் மேம். ஃபஸ்ட்டு ஒரு என்னடா அது ஒரு 20-50 வருமா அப்படிங்கிற ஒரு எய்ம் தான் எனக்கும் இருந்துச்சு. ஆனால் ஒரே டைமில் ஒரு 600-700 பேர்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கே என்னடா அது இப்படி இருக்கே அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துச்சு. மழை காலங்கள்லாம் ஆமாம், நிறைய வரும். குளிர் சீசன் வரணும். இந்த டிசம்பரு, ஜனவரி, ஃபெப்ரவரிலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கூட்டம் அதிகமாக வரும். மைக்ரேஷன் ஆகிற டைம், அந்த டைமில் ரொம்ப அதிகமாக வரும். அவங்க மீட்டிங் பண்ணுவாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், அது ஜோடியாக அவங்க ஜாலியாக இருப்பாங்க. அந்த நேரத்துக்கு அவங்க பாப்புலேஷன் அதிகமாக இருக்கும், அவங்களுக்குள்ள சந்தோஷம் இருக்கும், பாட்டு பாடுவாங்க. அது ரொம்ப இதெல்லாம் நம்ம ரசிக்கணுங்க. கண்டிப்பாக சார். அதை கண் இருக்கிற வரைக்கும், கால் இருக்கிற வரைக்கும் இவங்க இதெல்லாம் பார்த்து நம்ம ரசிக்கணும். வயசான பிறகு ரசிக்க கற்றுக்கணும். ஒவ்வொருத்தரும் இயற்கையை ரசிக்க கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்களே, அழிவுங்கிறத குறைஞ்சிடும். அவங்க வாழ்க்கையில் இருக்க கஷ்டமும் குறைஞ்சிடும். அது டெஃபினட். ஏன்னா ஒரு மரத்தை பார்த்தா அந்த மரத்தை வந்து மரமாக பார்த்து ரசிக்கணும். அதை காசாக பார்த்தோன்னா அழிஞ்சிடும். கண்டிப்பாக மேம், கண்டிப்பாக. நீங்கள் சொன்ன ஒரு விஷயமே கண்டிப்பாக இப்போ இருக்க ஜென்ரேஷன் பீப்புள்ஸுக்கு உதாரணமாக தான் கண்டிப்பாக இருக்கும். ஆமாம் சார், இப்போ 10 வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க. இதில் நிறைய கஷ்டங்கள் வரும். என்னென்ன இது வரைக்கும் இன்னும் எந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க, அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? இந்த கொரோனா டைமில் அரிசி வாங்கி வச்சுட்டேன், அது கஷ்டம் இல்லை. வேர்க்கடலை கிடைக்காமல் போயிடுச்சு. உங்களை மாதிரி நல்ல நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்க கொஞ்சம் ப்ரொவிஷன் ஸ்டோர்லாம் வச்சுருந்தாங்க. அவங்க அந்த டைம்லேயும் எனக்கோசம் கடை ஓப்பன் பண்ணி வேர்க்கடலை வர வச்சு அந்த என் பசங்களுக்கு பட்னி இல்லாமல் பார்த்துக்கிறாங்க. ஆனால் உங்கள் பசங்கன்னு அந்த டைமில் மென்ஷன் பண்ணுறீங்களா சார், அதுலேயே அது மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்கன்னு உங்களுக்கு அது வந்துருங்க. ஏன்னா டெய்லி சாப்பாடு போடுறோம், ஒவ்வொருத்தரையும் நான் கவனிப்பேன். இவன் சாப்பிட்றானா, அவன் சாப்பிட்றானா, எதனா அவங்களுக்கு அடிபட்டுச்சா, அவங்களுக்குள்ளே சண்டை வந்தால் கூட நானே சமாதானம் பண்ணி நடுவில் போய் நின்றுடுவேன். அதெல்லாம் பண்ணுவேன். வேறு என்ன பண்ணுறது, அப்பா அம்மா கடமை மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. நீங்கள் பேசுகிறது அப்படி தான் சார் இருக்குது. கிட்டத்தட்ட நீங்கள் பேசுகிறது தான் பையன் தான் பொண்ணு, அதுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அது இதுன்னே பேச மாட்டேங்கிறீங்க சார். இப்போ இருக்க அப்பா அம்மாவே அப்படியே போடா அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் நீங்கள் அவ்வளோ கேர்ஃபுல்லாக, அவ்வளோ இதாக இந்த பேர்ட்ஸை கூட என் பிள்ளை, என்னோட பசங்க அப்படின்னு பேசுகிறது உண்மையிலுமே உண்மையிலுமே ஒரு பெரிய விஷயம் சார். கண்டிப்பாக அதை நான் உங்களுக்கு பாராட்டியே ஆகணும். ஏன்னா நான் பார்த்து இதை ஆச்சரியப்பட்டேன். ஒரு நிமிஷம் கூட அந்த பேர்ட்ஸை வந்து கிளி, பறவை அப்படின்னு கூட சொல்லலை நீங்கள். அது பாசமாக என் பிள்ளை, என் சன் இப்படி வந்துச்சுன்னா இப்படி சாப்பிடாம போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நீங்கள் மென்ஷன் பண்ணும்போது அது மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்கன்னு எனக்கு புரியுது சார். அப்புறம் சார் வேறு என்னென்ன கஷ்டங்கள்லாம் வரும்னு சொல்கிறீங்க? கெட்டது பின்னாடி தான் போகிறோம் தவிர இயற்கையில் எவ்வளோ பார்க்கலாம், நம்ம குழந்தைங்களுக்கு கற்றுத்தரலாம். ஆனால் இப்போ கொஞ்சம் நான் சொல்லி நிறைய பேர் அது அவேர்னஸ் வர வைக்கிறாங்க. என்னை கூட நிறைய காலேஜில் இன்வைட் பண்ணுறாங்க, வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் டீச் பண்ணுங்கள்,
இந்த குழந்தைங்களாம் சொல்லி கொடுங்க, அவேர்னஸ் பண்ணுங்க, கைட். சார் நீங்களாம் சொன்னால் கண்டிப்பாக இப்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் நிறைய பேர் எங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் வீடியோஸ் பார்த்தவங்க யாராவது நேரில் எங்களை பார்க்க முடிஞ்சதுன்னா அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் நாங்கள் அரிசி வைக்கிறோம், எந்த ஊருக்கு போனாலும் சரி எங்கே போனாலும் அவங்க எங்களை சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு ரீச் ஆகிறத பார்த்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நாங்களே பார்த்தோன்னா நிறைய வீடுகளில் அவங்கவுங்க மொட்டை மாடியில் தண்ணி வைக்கிறாங்க, அரிசி வைக்கிறாங்க. எங்கள் மாப்பிள்ளை வீட்லேயும் அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்லேயும் நிறைய புறாக்கள் வருது, சாப்பாடு போடுறாங்க எங்கள் மாப்பிள்ளை. இந்த மாதிரி நிறைய பேர் அந்த யங் ஜென்ரேஷன்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க இப்போ. ஏன்னா இந்த விஷயத்தெல்லாம் மறந்துட்டு வர்ற டைமில் நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருக்கும்போது கண்டிப்பாக அது டெவலப் ஆகுதான் சார் மேம். ஆமாம், எல்லோரும் ஏதாவது ஊருக்கு போனால் கூட, இப்போ நான் லேட்டஸ்ட்டாக போன ஊருக்கு அங்கே கூட வழியில் பார்த்து சொன்னாங்க, நீங்கள் உங்கள் வீடியோஸ் நாங்கள் பார்த்தோம், நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், எங்கள் வீட்டு மொட்டை மாடியிலும் நாங்கள் அரிசி போடுறோம். டிஃபன் பண்ணிருக்கும் போது ஹோட்டலில் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பிடிச்சிட்டு, நீங்கள் தானே அந்த பறவைலாம் வளர்க்குறீங்க, எங்கள் பறவை அப்படின்னு எங்களை பிடிச்சிட்டு ரொம்ப ஓசூர்லேயே பாருங்களேன். கண்டிப்பாக சார் நீங்கள் ஒரு பெரிய முன்னுதாரணமாக இருந்திருக்கீங்க. இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் நிறைய பேர் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் பண்ணணும்னு நினைக்கிற டைமில் நீங்கள் இந்த ஏஜ்லேயும் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இவ்வளோ விஷயத்த பண்ணிகிட்டு இருக்கிறதெல்லாம் கண்டிப்பாக யங் ஜென்ரேஷன், இப்போ இருக்க யங் ஜென்ரேஷனுக்கு கண்டிப்பாக ஒரு ஃபாலோப்பாக இருக்கும். கண்டிப்பாக இருக்கும் சார். பண்ணுறாங்க நாங்கள் யங் ஜென்ரேஷன்கிட்ட இவ்வளோ ரீச் ஆகணும்னு நாங்கள் எதிர்பார்க்கல, ஆனால் அவங்கக்கிட்ட நல்லா ரீச் ஆகிருக்குது, அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அதை பார்க்கும்போது இப்போ எங்கள் ஏஜ்னா அவங்க ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அது ஏன்னா அனுபவம் ஒன்று இருக்குது, அதில் ஃபாலோ பண்ணுவாங்க. யங் ஜென்ரேஷன் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன் எங்களை பார்த்து நீங்கள் பண்ண மாட்டீங்களா? கண்டிப்பாக பண்ணுவோம். இப்போ உங்களை பார்த்து தான் எனக்கு என் மனசுக்குள்ள ஒரு ஆசையும் வருது, இந்த மாதிரி பண்ணலாமே. அப்படியே அந்த பேர்ட்ஸ் பறக்கும்போது, இவ்வளோ பேர்ட்ஸ் ஒரே டைமில் அப்படி பறக்கும்போது நம்மளுக்கும் அந்த ஆசை இருக்கும்ல, என்னடா இது ஒரு அவன் நிம்மதின்னு சொல்லிட்டு எங்க இருக்கு தேடி அலையிறான். அவங்க வீட்டுக்கு ஒரு பறவை வந்தால் கூட எவ்வளோ சந்தோஷம் கிடைக்குன்னு பாருங்க. கண்டிப்பாக மேம். ஏன்னா எங்கடா நிம்மதி இருக்குன்னு சொல்லிட்டு மனசு தேடிட்டு இருக்கான். அது நம்மக்கிட்ட இருக்குடா, நம்ம உருவாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பெரிய வழியாக நீங்கள் காமிச்சு கொடுத்துருக்கீங்க. இது இப்போ இருக்க யங் ஜென்ரேஷனும் சரி, நிறைய டிப்ரெஷனில் இருக்கவன், நிறைய விஷயத்த இது பண்ணுறவன்லாம் பார்த்தான்னா இப்படி நம்ம பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு ஐடியா கிரியேட் ஆகும். கண்டிப்பாக இதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருந்திருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க. எப்படி வருது பார்த்தீங்களா வௌவால்? ஆமாம் சார், வந்துட்டு இருக்குல்ல, அது பாருங்கள், இது கிட்ட வருது. இந்த மாதிரி உட்காந்து நாங்கள் இதெல்லாம் பறவைகளை பார்த்ததுனால தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தது. ஆக்சுவலாக இந்த மாதிரி மொட்டை மாடியில் பார்த்துட்டே இருந்தோம். இதுவும் ஒரு எண்ணம் தான், வௌவாலும் ஒரு எண்ணம் தான். ஒரு கிராமத்தில் தீபாவளியே இந்த வௌவாலும் கோசம் கொண்டாடுறதே இல்லை அவங்க. ஆமாம், வெடிக்கவே மாட்டோம். இல்லாமல் பறவைகளிலே பாலூட்டினம் வௌவால் மட்டும்தான். ஆமாம், இது மம்மல் பார்த்தீங்கன்னா வௌவால் மட்டும்தான். அதுவும் ஒரு எண்ணம் தான். எந்த இனத்தையும் நம்ம அன்போட பார்க்கணுங்க. அதோட வழியில் அது போக விட்டால் அது ஆனால் இதில் நம்ம மனுஷனுங்க இனம் தான் என்ன ஆகுது, சுப்பீரியாரிட்டி ஆயிடுச்சு. கண்டிப்பாக சார், எல்லா இனத்தையும் ஆயிடுச்சுன்னும் நாம தான் இருக்கணும், எல்லாம் மணி மைண்டட், பணத்துக்கோசம் மேலே காசை சம்பாதிக்கிறதுல தான் மனுஷனோட குணம் போயிடுச்சு. இயற்கையை மறந்தாச்சு. நாம் இயற்கையை மறக்கிறதுனால வர ஜென்ரேஷனுக்கு அது எவ்வளோ கஷ்டம்னு அவங்க உணரணும். கண்டிப்பாக எல்லாமே என்ன நினைக்கிறாங்கன்னா பணம் தான் சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் ஆனால் அப்படி பார்த்தீங்கன்னா பணம் இருந்தால் தான் சந்தோஷம் இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை. இந்த மாதிரி ஒரு விஷயம், இயற்கையே ஒரு அழகான விஷயம், அதுதான் சந்தோஷம் நிறைய பேர் புரிஞ்சிக்காமல் விட்டுறாங்க. இப்போ இருக்க ஜென்ரேஷனில் அப்படி தான் போயிட்டுருக்கு. அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த ஏஜில் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிகிட்ருக்கீங்கன்னா, செடிங்க போட்டிருந்தாங்க, மரங்க போட்டிருக்காங்க, அதெல்லாம் பார்க்கும்போது இவ்வளோ அவேர்னஸ் வந்திருக்குதுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏதோ ஒரு பேட்டியை பார்த்து ஏதோ நம்ம சொல்லிட்டோமே பண்ணுறாங்களேன்னு பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதில் பப்ளிஷ் பண்ணால், இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க 4 பேருக்கு தெரிஞ்சால் தானே மேம் அவங்களும் இந்த மாதிரி நானும் பண்ணுவேன், எனக்கும் இந்த மாதிரிலாம் பண்ணால் எனக்கு இந்த மாதிரி சந்தோஷம் கிடைக்கும்னு நிறைய பேர் இந்த மாதிரி பண்ண ஆரம்பிப்பாங்க. கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் ஒரு பெரிய மோட்டிவேட்டடாக இருப்பீங்க நான் கண்டிப்பாக நினைக்கிறேன் மேம். இருக்கணுங்க. ஏன்னா எல்லாருமே மாறினா தான் நம்ம
வாழ முடியும். இல்லைன்னா கண்டிப்பா. கஷ்டம்தான். மரத்தெல்லாம் வெட்டக்கூடாது. இப்போ சென்னையிலாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பில்டிங்ஸ் தான் இருக்குது. மரத்தை பார்க்க முடியல, பறவையை பார்க்க முடியல. ஒரு அப்படி ஒரு சூழ்நிலை எப்படி தான் எல்லாம் பணத்தை நோக்கி தான் ஓடிட்டுருக்காங்க. மரம் தாங்க அவங்க வீடு. அந்த அவங்க வீடை நம்ம அழிக்காமல் இருந்தோம்னா அவங்களும் நல்லா இருப்பாங்க, நம்மளும் ஆக்சிஜன் கிடைக்கும், நம்ம பசங்களும் இந்த இனத்தை பார்ப்பாங்க. இல்லைன்னா பறவை இனம் அழிஞ்சிடும், மரமும் இருக்காது, வெறும் பாலைவனமாக தான் நம்ம ஊரை பார்க்கணும். கண்டிப்பாக சார், ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்கீங்க. ஒரு நல்ல ஒரு பேரா இந்த ஒரு விஷயத்தை பண்ணிகிட்டு இருக்கிறத நினச்சா எனக்கே பெரிய சந்தோஷமாக இருக்குது. இதை 4 பேர் பார்க்கும்போது கண்டிப்பாக இதை இன்னும் நிறைய பேர் உங்களை மோட்டிவேட்டடாக வச்சு நிறைய பேர் இன்னும் நிறைய விஷயத்த பண்ணுவாங்கன்னு நானும் நம்புகிறேன். கண்டிப்பாக நானும் வீட்டுக்கு போய் இந்த விஷயத்தெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக நான் செய்வேன். அந்த விஷயத்தில் உங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்டால் நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு எனக்கும் தெரியும். பார்க்குற இடம்லாம் ஒரு மரம் நடங்க. ஏதாவது ஒரு இடத்துல மரம் நட முடிஞ்சதுன்னா நடங்க. அதுக்கு தண்ணி ஊற்றி பராமரிங்க. ஏதோ உங்களால் முடிஞ்ச ஒரு பறவைக்கு மீந்த சாப்பாடு போட்ட போதும், அதை ஃபாலோ பண்ணாலே போதும். தேங்க்யூ மேம், தேங்க்யூ. ஆனால் இந்த இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்யூ காய்ஸ். நீங்கள் இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் யூடியூப் சேனலில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.